ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் பெஸ்ட்டா டாப் லோட் வாஷிங் மிஷின் பெஸ்ட்டா? வாஷிங் கெப்பாசிட்டின்னு பார்க்கும்போது ரெண்டுத்துலயும் நல்ல கெப்பாசிட்டி இருக்கும். ஆனா ஃப்ரண்ட் லோட்ல அஜிடேட்டர் அப்படின்னு சொல்லப்படுற வாஷிங் மிஷினோட ஒரு பார்ட் வராது. அதனால டாப் லோட விட ஃப்ரண்ட் லோட்ல இன்னும் அதிகமான ஸ்பேஸ் இருக்கும். அண்ட் எனர்ஜி எஃபிஷியன்சின்னு பார்க்கும்போது இங்க தான் ஒரு மேஜர் டிஃபரன்ஸே வரும். டாப் லோட் வாஷிங் மிஷின்ஸை விட ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் 50% லெஸ் பவர் அண்ட் 40% லெஸ் வாட்டரை கன்சியூம் பண்ணும். ஸோ எனர்ஜி எஃபிஷியன்சி அப்படின்ற இந்த பார்ட்ல ஃப்ரண்ட் லோட் தான் அவுட் ரைட் வின்னர். அண்ட் தி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்ட், வாஷ் பண்றதுல ஃப்ரண்ட் லோட் பெஸ்ட்டா டாப் லோட் பெஸ்ட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, டாப் லோடோட ஃப்ரண்ட் லோட் நம்ம க்ளோத்ஸை ஜென்டலா ஹேண்டில் பண்ணும். அண்ட் வாஷிங்கும் கம்பேர்ட் டு டாப் லோட் ஃப்ரண்ட் லோட்ல நல்லா இருக்கும். பிரைசிங் விஷயத்துக்கு வந்தோம்னா ஃப்ரண்ட் லோட்ல டாப் லோட விட அதிகமான ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஸோ அதனாலேயே ஃப்ரண்ட் லோட் வந்து டாப் லோட விட இந்தியாவில் எக்ஸ்பென்சிவா இருக்கும். வாஷிங் மிஷின் பற்றி இன்னும் டீட்டெயிலான வீடியோனா நம்ம சத்யா உலகம் சேனலில் வாஷிங் மிஷினை பற்றி A to Z பையிங் கைட் வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். நீங்கள் வாஷிங் மிஷின் வாங்க போறீங்கன்னா அதை ஒரு வாட்டி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதுதான் என்னோட சத்யா ஷார்ட் இன்ஃபோ. இந்த மாதிரி வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு சத்யா உலகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.